Hello friends, இந்த மாடல் வந்து ஒரு 12 லிட்டர் ஸ்டோரேஜ் டேங்க் இருக்கிற கெப்பாசிட்டி மாடல் Aqua XL. இது 7 ஸ்டேஜ் பியூரிஃபிகேஷன், RO, UV, UF இருக்குது. ஃப்ளோ நல்லாவே இருக்குது. நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்க இடத்தோட TDS வேல்யூ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1000 to 1100 TDS இருக்குது. போர் வாட்டருக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதோட அவுட்புட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 50 ரேஞ்சில் இருக்குது. இண்டிகேட்டர் மாடல் ப்ளஸ் டேங்க் டிராச் பண்ண முடியும். ரெக்குவயர்மெண்ட் இருக்கிறவங்க கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.